இப்போ வந்து 3 அடி செவரு கட்டியிருக்காங்க. நம்ம வீடு வந்து 3 அடி ஹைட்டில் கட்டலான்னு பிளான் பண்ணியிருக்கோங்க. அதனால் ஃபஸ்ட்டு 3 அடி செவரு கட்டியிருக்காங்க. எப்பயுமே அம்மா தானங்க வீடியோ எடுப்பாங்க. இன்றைக்கி அம்மா கட்டடத்துக்கு தண்ணி விட்டுட்ருக்காங்க. நான் தாங்க வீடியோ எடுத்தேன். நான் எடுத்ததுனால கொஞ்சம் ஷேக் பண்ணி தான் எடுத்துருப்பேன். அந்த விரல்லாம் நடுவில் வரும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ மட்டும் ப்ளீஸ். அப்புறம் வந்து அந்த குழிக்குள்ளெல்லாம் மண் போட்டு நிரப்பணுமாம்மாங்க. அப்போ தான் 3 அடி ஹைட் வந்து கரெக்டாக ஃபினிஷ் ஆகுமாம்மா. அதுக்கு தான் வந்து மண் வந்து டிப்பராக வந்து கொட்டிகிட்ருக்குங்க. எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம வீடு கட்டுறதுல என்ன ப்ராசஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பேஸ்மெண்ட்டை வரைக்கும் கட்டியிருக்கோங்க. நிலம் நம்ம வீட்டோட நிலம் வரைக்கும் கட்டியிருக்கோம். என்னென்னா வந்து இந்த இடத்துல மழை வந்தாலும் தண்ணி வந்து குட்டையாக நின்றுக்குங்க. அதனால் வீட்டு கட்டுறதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும்ன்ட்டு நிலத்துலேருந்து 3 அடி ஹைட்டாக ஃப்ளைஓவர்ஸ் கல் வச்சு கட்டியிருக்காங்க. அதுக்குள்ளே மண்ணெல்லாம் செம்மண்ணெலாம் கொட்டி அதுக்குள்ளே போர் தண்ணி விட்டு இந்த கடப்பாரெல்லாம் இருக்குல்லங்க, அதை வச்சு குத்தி தண்ணி நல்லா உள்ளே போய் ஃபிட் ஆகிக்குமாம்மா. ஃபிட் ஆனதுக்கப்புறம் அது மேலே அப்படியே 7 அடி சேவரி கட்ட ஆரம்பிச்சிருவாங்களாமாங்க. இனிமேல் தான் டக்குன்னு ப்ராசஸ் ஆகும். ஆனால் இந்த மண் வரத்துக்கு, கம்பி கட்டுறதுக்கு, பில்லர் கட்டுறதுக்கு, அதுக்கு காங்கிரீட் போகிறதுக்கு இதுக்குன்னு தான் நிறையா டைம் ஆகிடுச்சு. இப்போ ஜேசிபி வந்து மண்ணெல்லாம் நேற்று 22 என்னமோ டிராக்டர் வந்து கொட்டிட்டு இருந்துச்சு. அப்படி இன்றைக்கி வந்து ஜேசிபி வந்து மண் அள்ளி ஒவ்வொரு ரூமுக்குள்ளேயும் போட்டுட்ருக்கு. வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து ஃப்ளைஓவர்ஸ் கல்லில் தாங்க வீடே கட்ட போகிறோம். எந்த கல்லை கட்டினாலும் ஹீட்டு தான் வரப்போகுது. செங்கலாக இருந்தாலும் சரி, ஆலோ பிளாக்காக இருந்தாலும் சரி இதிலையே கட்டிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுங்க. நான் சொன்னேன்ல லிவிங் ஏரியான்ட்டு, அதுக்கு இந்த பிளான்ஸ்லாம் வச்சாச்சு. என்னென்ன வச்சுருக்கோன்னா மகிழ மரம் வச்சுருக்கோம், அப்புறம் கொய்யா மரம் வச்சுருக்கோம், அப்புறம் என்னென்னு வச்சோமே சப்போட்டா மரம் வச்சுருக்கோங்க. அப்புறம் எங்கள் பாட்டி வந்து எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு தோட்டம் இருக்குங்க. அங்கேருந்து ஒரு மருதாணி செடி, அப்புறம் என்னென்னமோ செம்பருத்தி செடி, இது ரெண்டையும் கொடுத்தாங்க. அது காஞ்சி போன குச்சியாக தான் இருந்துச்சு. நான் வராதாயான்னு சொன்னேன். வச்சோம் 2-3 நாள் தண்ணி விட்டோங்க, அப்படியே செத்து போச்சு. அது மேலே தான் இந்த ஓலைலாம் போட்டு வச்சுருக்காங்க. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இங்கே பாருங்க, இங்கே ஒரு பந்தல் போட்டிருக்காங்க. எதுக்குன்னா வந்து இந்த ஷெட்டுக்குள்ளே வந்து சிமெண்ட்டு மூட்டை, வண்டி, அந்த மாதிரி நிறைய க்ளவுஸ் அது இதுன்னு கிடக்குதா. உள்ளே வேறு தகரம் பயங்கரமாக ஹீட் இறங்குதுங்க. அதனால் வந்து இந்த ஷெட்டு போட்டோம். எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸும் எங்கள் அப்பாலாம் சேர்ந்து தான் போட்டாங்க. நைட்டு ஒரு 8 o'clock இல்லை 7 o'clockலேருந்து 10 இல்லை 12 o'clock வரைக்கும் போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு போட்டப்போ வந்து காற்றடிச்சு எல்லா பந்தலும் அந்த பக்கம் போயிடுச்சு, நிழலே இல்லை. அதனால் திரும்ப மூங்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கம்பி போட்டு கட்டி, அது மேலே அந்த பச்சை கலர் பெட்ஷீட் மாதிரி இருக்குல்லங்க, ஓட்டையாக ஒரு வளத்துணி, அதை போட்டு பின் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் அந்த ஓலெல்லாம் எடுத்து அந்த இது மேலே போடுறாங்களாம்மா, இன்னும் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குமாம்மா. அப்புறம் இங்கே போர்ட்டிக்கோக்குள்ளே போட்டாச்சு, போர்ட்டிக்கோக்குள்ளே போட்டாச்சு. இப்போ ஹால்குள்ளே போட்டுட்ருக்காங்க. இந்த ஜேசிபி ஓட்டுற மாமா வந்து வீட்டுக்கு ரிலேட்டிவ் வந்திருக்காங்க. எங்கள் மேஸ்திரி மாமாவோட வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டார். எங்கள் மேஸ்திரி மாமா ரொம்ப நேரமாக இங்கே தான் இருந்தார், ஒரு வேலை இருக்குது, இன்னொரு இடத்துக்கு போய் பார்க்கணும் அப்படின்ட்டு. எங்கள் அம்மா எங்கள் வண்டி எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னாங்க. ஐயோ உங்களுக்கு வண்டிலாம் போயிட்டு அவர் எடுத்துகிட்டு போகல. அப்புறம் 1 மணி நேரம் கழிச்சு இவர் ஜேசிபி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாருங்க. அப்புறம் மேஸ்திரி மாமா அவர் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டார். அப்போ ஆஃபீஸ்லேருந்து இங்கே வரேன்னு சொன்னாங்க, இன்னும் காணோம். பயங்கரமாக வெயில் அடிக்குது. வாங்க ஷெட்டுக்குள்ளேயே போயிடலாம். நான் இன்ன வரைக்கும் போர் தண்ணி அந்த ட்ரம்மில் குடிச்சு வச்சுருக்கோம். வேலை செய்கிறதுக்கு கட்டடத்துக்கு தண்ணி ஊற்றுலாங்க. இந்த மகில் தண்ணி மொண்டு இந்த இடத்துல ஊற்றி ஜல்லி போட்டு சேரை போட்டு கையில் போட்டு கலக்கி விளையாண்டுட்டு இருந்தேன். அப்புறம் போய் கை கழுவிட்டு வந்துட்டேங்க. கொஞ்சம் நேரம் ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன். இப்படி ஏதோ லீவ் போகுது. அப்பப்போ ஹோம்ஒர்க் பண்ணுறது, ஹேண்ட் ரைட்டிங் எழுதி தினமும் அனுப்புறது, இதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம், இன்றைக்கி நாங்கள் ஈவினிங் 5 o'clock இல்லைனா 6 o'clock ஒரு மூவிக்கு போகிறோம். அரண்மனை 4க்கு. நீங்களும் அரண்மனை 4 அந்த மாதிரி புதுசாக வந்த மூவியில் பார்த்துட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இன்னொன்றுங்க, இங்கே வீடு கட்டுறதுல உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால், எந்த கல்லை கட்டுறீங்க, ஜல்லி எங்கேருந்து வாங்குறீங்க, வெள்ளெல்லாம் பரவாயில்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். நான் கண்டிப்பாக எங்கள் அப்பா அம்மா கிட்டலாம் கேட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவேன். மண்ணெல்லாம் வந்து அந்த லாரி கொட்டிட்டு போயிடுச்சுங்க. இப்போ வந்து மண்ணெல்லாம் ஒவ்வொரு ரூமுக்குள்ளேயும் போட்டு ஃபில் பண்ணணுங்கிறதால எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு தான் ஜேசிபி ஓட்டுறவர். அதனால் வந்து அவரை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். சத்தியமாமா ஆல்ரெடி ஃபில் பண்ண குழிக்கெலாம் வந்து தண்ணி விட்டு குத்தி விட்டுட்டுருக்காரு. அந்த பில்லருக்கு பண்ணாங்கல்லங்க, அதே ப்ராசஸ் தான் இங்கேயும் தண்ணி விட்டு குத்தி விட்டுட்ருக்காங்க.
எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து ஜேசிபி எங்கெல்லாம் ஓடுதோ அங்கே போய் ஆசையாக பார்ப்பேன். எனக்கு ஜேசிபினாலே ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து நாங்கள் அங்கிள் கூட உட்காந்து அங்கிள் நானும் அவங்க கூட வரேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்தேன் அங்கிள் கூட. உனக்கும் ஜேசிபி ஓட்டணும்னு ஆசையாக இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நானும் ஆமாம் அங்கிள் சொன்னேன், நானும் ஓட்டுறேன் அங்கிள் அப்படின்னேன். அப்புறம் அவர் எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லி கொடுத்தாரு. நானும் மெதுவாக ஓட்டிகிட்டே போனாங்க. எது பிரேக்கு எது அமுத்துனா ஃபாஸ்ட்டாக போகும்னு சொன்னாங்க. நான் லைட்டாக ஃபாஸ்ட்டாக போகிறத அமுத்தி பிரேக் பிடிச்சி தான் போயிட்டு இருந்தேன். ஏன்னா பயமாக இருந்துச்சுங்க. 10 வயசில் நான் தனியாக ஜேசிபி ஓட்டுறேன் அப்படிங்கிறேன். எனக்கு ஐயோ குஷி தாங்க முடியல எனக்கு. ஐயோப்பா எங்கள் அப்பா அம்மாவுக்கும் பயங்கரமான ஹாப்பி. நான் மெதுவாக ஓட்டிகிட்டே இருந்தேங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் ஒரு லெஃப்ட்லேருந்து ரைட் வரைக்கும் அந்த மாதிரி ஓட்டிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து தண்ணி வந்து உள்ளே போகல அப்படிங்கிறதுனால வந்து ஜேசிபி விட்டு வந்து அந்த பக்கெட் மாதிரி இருக்கும் இல்லைங்க, அதில் வந்து தோண்டி விட்டுட்டுருக்காரு. இதா எவ்வளோ ஒரு பெரிய குழி, ஒரு சல்லுன்னு தண்ணி உள்ளே போயிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. மண்ணை எடுத்துவிட்டு அது மேலே பக்கெட் போட்டு தோண்டிகிட்டு இருக்காங்க. தண்ணி நல்லா உள்ளே போய் ஃபிட் ஆகிக்கும் போல் இப்படி பண்ணால். இப்போ வந்து எல்லா ரூமுக்கும் ஜேசிபி மண் போட்டு மூடியாச்சு. இப்போ வந்து நான் டைனிங் ஹாலுக்கும் கிச்சன் ரூமுக்கும் வந்து தண்ணி விட்டு மண் உள்ளே செட் பண்ணுறதுக்கு ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் அதில் தான் விளையாண்டு ஃபுல்லாக சேராயிருச்சு எனக்கு. திரும்பவும் போய் விளையாடலாம். ஒரு இடத்துல பயங்கர ஆழமாக இருக்குது. எந்த இடம் எவ்வளோ தூரம் கால் மட்டும் உள்ளே போகுன்னு பாருங்கள். காலை பார்த்துக்கோங்க, இது வரைக்கும் இருக்குது. எங்கடா அந்த இடத்த காணோம்? இதாது பாருங்க எவ்வளோ தூரம் உள்ளே போகுது. ஐயோ காலை எடுக்க முடியல. அதனால தான் ஃபுல்லாக நான் நினைஞ்சேன். எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா ஃபோன் பண்ணி வரப்போ ட்ரெஸ் எடுத்துருவான்னு சொன்னார். ட்ரெஸ் மாற்றினாலும் திரும்ப இதே கை ஆகும். தனியாக 2014 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.